வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, சென்னை டு வேடந்தாங்கல் எவ்வளோ நேரம் ஆக போகுது, எவ்வளோ அமௌண்ட் ஆகும், பெர் ஹெட் எவ்வளோ ஆகும், ப்ளஸ் எவ்வளோ நேரம் இங்கேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிறீங்கன்னு சொல்லி மொத்தமாக சொல்ல போகிறேன். ஸோ நான் எப்போவுமே சொல்கிறது தான், மார்னிங் எப்போவுமே வண்டியை வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா ஐடலாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா வண்டி செம்ம ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் சொல்கிறது என்னென்னா, ஹெல்மெட் வந்து எல்லோரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆகணும் லாங் ட்ரைவ் போனாலே. ஏன்னா நீங்கள் போகிறது ஹைவே. ஸோ ஹைவேல எப்படி வருவானுங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆகணும் நண்பா. அதில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணி தான் ஆகணும். அது நான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் யூஸ் பண்ணணும். நான் என்னோடய விருப்பம், அவ்வளோதான். நான் அதை சொல்கிறேன் உங்ககிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா, உங்களோட பைக் மெயின்டெனன்ஸ். நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு லாங் போகிறீங்க, இல்லை எங்கேயோ ஜென்ரலாகவே இப்போ வெளில போகிறீங்கனாலே நீங்கள் வந்து உங்களோட வண்டி எல்லாம் கரெக்டாக இருக்கா, பர்ஃபெக்டாக இருக்கா, அந்த மாதிரி செக் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் லாங் போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி தான் ஆகணும். அதனால் எப்போவுமே வண்டி எடுத்தோடனே பிரேக் கரெக்டாக பிடிக்குதா, டிஸ்க் ஆயில் இருக்கா, ஏர் ப்ரெஷர் செக் பண்ணிக்கோங்க. செயின் வந்து ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, மீடியம் டைட்டில் இருக்கணும். ஸோ லூப் அடிச்சிருக்கணும், இல்லை சப்போஸ் நீங்கள் ஆயில் ஊற்றிங்கன்னா ஆயில் ஊற்றிருக்கணும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் சேஃப்டி கியர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகலாம், நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அது யார் வச்சுருக்காங்களோ அது அவங்களோட பொறுத்து. தென் முக்கியமானது செக் பண்ணணுன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு 4-5 இது இருக்குது. அதை மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பிரேக் ஆயிலு, அப்புறம் இன்ஜின் ஆயில் கரெக்டாக லெவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கூலண்ட் ஆயில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வரது எல்லாமே ரேடியேட்டர் வண்டி தான். ஸோ கூலண்ட் கம்மியாக இருந்தாலுமே இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகி ரேடியேட்டர்லேருந்து உங்களுக்கு கூல் பண்ணாமல் டக்குன்னு வண்டி இன்ஜின் ஆஃப் ஆகிறதுக்கு சான்ஸும் இருக்குது. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே பேக்கில் நீங்கள் சப்போஸ் எங்கே போகிறீங்க, பேக்கில் வந்து ஒரு லூப் வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க. ஏன்னா சொல்ல முடியாது, சப்போஸ் மழை வருது இல்லை ஏதோ ஒன்று வருது. ஸோ மழையில் தண்ணி பட்டுச்சுன்னா செயினில் இருக்க லூப்லாம் இறங்கிடும், திரும்பி செயின் டைட் ஆகிடும், அப்புறம் ரஃப்பாக இருக்கும் உங்களுக்கு ஓட்டுறதுக்கு. ஸோ நீங்கள் திரும்பி லூப் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகிக்கும். ஸோ அதே எடுத்துக்கோங்க. ஜர்க்கின் வேணும்னா எடுத்துக்கலாம், ரெயின் கோட் அதுவும் வேணும்னா எடுத்துக்கலாம். சப்போஸ் மழை வர மாதிரி இருக்குது, கிளைமேட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சில பேருக்கு வந்து இந்த சப்போஸ் மழை வருது, மழையில் நனைஞ்சிட்டு போனாலும் சில பேருக்கு எதுவும் ஆகாது. சில பேருக்கு அது உடனே எஃபெக்ட் ஆகிடும், ஒரு தலைவலி வருது இல்லை கோல்டு அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி பர்சனுக்கெல்லாம் நீங்கள் வந்து ப்ரிகாஷனாக டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் முக்கியமான விஷயங்கள் இது. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுன்னா எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே எடுத்துகிட்டு போவேன், நம்ம சாப்பிட்டுன்னே இருப்போம். ஸோ அதனால் ஸ்நாக்ஸுக்கு பாரபட்சமே கிடையாது. அதனால் நான் எப்போவுமே ஸ்நாக்ஸ் வச்சுப்பேன். ஹைவேல உங்களுக்கு கடை, ஸ்டோர்ஸ் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் வீட்டில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம்னா, நீங்கள் அப்பப்போ லாங் போகிறீங்க, இல்லை என்ன சொல்கிறது, எப்போவுமே நீங்கள் லாங் ட்ரைவ் தான் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரினா நீங்கள் இன்ஜின் ஆயில் வந்து ஒரு 3000 இல்லை 3500 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது பெட்ரு. நெக்ஸ்ட்டு வந்து அவ்வளோதான். இப்போதைக்கு இது வண்டி நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு இதை பற்றி சொல்லியாச்சு. அடுத்து எவ்வளோ ஆகும், இங்கேருந்து நான் எவ்வளோ நேரத்தில் போகணுன்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு திங், இங்கேருந்து பெட்ரோலுக்கு எனக்கு 450 ஆச்சு ஆக்சுவலி, அப் அண்ட் டவுன் போயிட்டு வரத்துக்கு. ஏன்னா சென்னை டு வேடந்தாங்கல் 85 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ எனக்கு அப் அண்ட் டவுனு 450 தான் வந்துச்சு. நான் 500க்கு பெட்ரோல் போட்டேன். ஸோ எனக்கு வந்து ரிட்டர்ன் வந்தோம், எனக்கு வந்து பெட்ரோல் பேலன்ஸ் இருந்துச்சு டேங்க்கில். ஸோ பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் 500 ஆகும், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு பெட்ரோல் செலவு மட்டும் தான். நீங்கள் இல்லை காஃபி குடிக்கிறீங்க, இல்லை ஏதாவது டிஃபன் சாப்பிட போகிறீங்க சொன்னீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 ருபீஸ் ஆகும். ஸோ 600 ப்ளஸ் அங்கே என்ட்ரியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ருபீஸ். ஸோ அது கம்மி தான். பார்க்கிங்க்கு ஒரு 10 ருபீஸ். ஸோ டோட்டலாக 20 ருபீஸ். அங்கே வேடந்தாங்கலை பொறுத்த வரைக்கும் 20 ருபீஸ் செலவாகும். பெருசாக வேறு எந்த செலவும் இருக்காது. ஸோ இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 குள்ளே ஒரு பெர் ஹெட் 650க்குள்ளே அப் அண்ட் டவுனு உங்களுக்கு டிஃபனு நீங்கள் போயிட்டு வரதெல்லாம் சேர்த்து இது வந்து காஸ்ட் ஆகும். ப்ளஸ் ட்ராவல் எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்தீங்கன்னா 85 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ நான் வந்து ஒரு 1.5 ஹவர்ஸில் ரீச் ஆகிட்டேன். நான் பொறுமையாக தான் போனேன், ஏர்லி மார்னிங் கிளம்பிட்டேன். இருந்தாலும் ஏன்னா 6 o'clock முன்னாடியே ரீச் ஆகணும் தான் நான் என்னோடய ஐடியா. ஸோ அப்போ தான் வந்து பார்க்க நல்லாயிருக்கும், பேர்ட்ஸ் நிறையா இருக்குன்றதுக்காக போயிருந்தேன். பட் நான் வந்து சீசனோட எண்டில் தான் போய் இருந்தேன். இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே போகணுன்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் சிச்சுவேஷனால் போக முடியல. இருந்தாலும் நான் அதுக்கப்புறம் போனேன்.
எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ நான் என்ஜாய் பண்ணேன். ஸோ அந்த பிக்சர்ஸும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2-3 பிக்சர்ஸ் தான் எடுத்தேன். ஆக்சுவலாக நான் மொபைலில் தான் கேப்சர் பண்ணுறேன் எல்லா இமேஜஸும். ஸோ அதனால தான் என்னால் எதுவுமே கிளியராக உங்களுக்கு ஃபுல் இமேஜஸ் கொடுக்க முடியல லாஸ்ட் 2 வீடியோலையும். ஸோ இனிமேல் தான் அந்த கேமரா வாங்குற ஐடியாவை பற்றி யோசிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸ்லேருந்து ஸோ உங்களுக்கு வந்து இமேஜஸ்லாம் நான் கொஞ்சம் கிளியராக நல்லா ஹை குவாலிட்டி இமேஜஸாக நான் உங்களுக்கு தருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வேறு என்ன இருக்குது, வேறு அவ்வளோதான். மேக்ஸிமம் 1.5 hour ட்ராவல். ஸோ அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 hours தான் ட்ராவல் ஆகும் சென்னையில் இருந்தீங்கன்னா. ஃப்ரம் சென்னை டு வேடந்தாங்கல். அப்புறம் பெர் ஹெட் ஜஸ்ட் 600 to 650 தான் ஆகுது. அப்புறம் நண்பா, இதில் நீங்கள் போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். உள்ள ஆக்சுவலி பைபாஸ், மதுரை பைபாஸ்லேருந்து போயிட்டு தென் அந்த சிட்டிக்குள்ளே போகும்போது ஒரு WA ரோடு மாதிரி தான் இருக்கும். ஸோ 2 சைடும் மரம். ஸோ உங்களுக்கு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஃபோட்டோஷூட் நல்லா பண்ணலாம். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு ஃபோட்டோஷூட் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா ஒரு நல்ல DSLR கேமரா கொண்டு போயிருக்கோங்க. ஸோ நீங்கள் ரோட்லேயே நின்று நல்லா ஃபோட்டோஷூட் பண்ணலாம். அவ்வளோ வண்டிங்க வர்றதில்லை காலையில் ஏர்லி மார்னிங். அப்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பேர்டை பற்றி போட்டு, பேர்டோட இமேஜை போட்டு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல இது இருந்துச்சு. ப்ளஸ் நீங்கள் போகும்போதே மேலே கரெக்டாக அந்த இதுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி பெரிய ஒரு போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் போட்டிருப்பாங்க வேடந்தாங்கல்னு சொல்லி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேலே நான் அந்த வீடியோ காமிச்சிருப்பேன். வேடந்தாங்கல் சரி 1 kilometer. ஸோ இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு ஆக்சுவலி இது போனோடனே ஃபஸ்ட்டு ஒரு லெஃப்ட் வரும். அப்படி இல்லைன்னா நேராக போய் கடைசியில் லெஃப்ட்டு கூட எடுத்துக்கலாம். ஸோ இது எப்படி போனாலுமே ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு வந்து உள்ளே தான் போய் கனெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் உள்ளே போனோடனே பார்க்கிங்க்கு வந்து 10 rupees பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ட்ரிக்கு அவ்வளோதான். மற்றபடி பெருசாக எந்த இதுவும் நீங்கள் பே பண்ணணும் அவசியம் இல்லை. ஸோ இதுதான் நண்பா என்ட்ரி. ஸோ ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உள்ள பேர்ட்ஸ் அந்த லெஃப்ட் சைடு நிறையா இருக்கும். ஸோ என்னால் நான் மொபைலில் எடுத்த இமேஜஸ் மட்டும் தான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். ஸோ என்கிட்ட கேமரா கிடையாதுனால நான் மொபைல் இமேஜஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். அண்ட் நீங்கள் இதை வந்து இந்த February, March அந்த சீசனில்